डियर स्टूडेंट उंग मनसुक नल्दर एजुकेशन वीडियो पाता अप्डेट पात इत अक्टोबर रे का आर मणि की वह अप्डेट पड़े वीडियो टीएन पैरा मेडिकल नम्बर वो कौनसिल रउंड वन ए वन बी अगर मुख्य गैडलाइंस डाउनलोड पड़े एपड़ी प्रोफेशनल अलॉटमेंट आ मुख्य डाक्यूमेंटा कालेज के अडमिशन अभी पी सोल TN Medical Selection .org अब गूगल अड़ती वो TN Medical Selection .org वो क्लिका स्क्रीन वो स्क्रीन इतना क्लिक हियर फॉर ऑनलाइन काउंसलिंग डाउनलोड अलॉटमेंट आर्डर फॉर पैरा मेडिकल डिग्री कोर्स अब क्लिक क्लिक स्क्रीन वो क्लिक हियर टू लॉगिन इतमारी डनलोड डनलोड पड़ो अलाटमेंट आगे ये प्रच्न वो फोन नंबर को मेल ईडी को कॉन्टेक्ट पड़ला कंपा रेस्पांस पड़वा अद क्लिक लागिन को अप्लिकेशन नंबर अलग लागिन ईडी पासवेड सैन इन को सैन इन कोना स्क्रीन वो क्लोज अब इतना कालेज अलॉटमेंट आर्डर डाउनलोड अलॉटमेंट आर्डर काटो डेवलपमेंट अलॉटमेंट आर्डर डाउनलोड पड़ पे मि मि मवन के इंडा उोटो मोदी पांग अदर उ कम्यूनिटी अदर्स कॉलेज इलाम कुछ कवन में सेक पड़ी पांग और सब टाइम वो कुछ करप्टा वो आना डोड पड़े मुख्य सेक पड़ो वि मि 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 मुख्य विषय डनलोड पड़ोने उंत कालेज को अंदेज वब्सैटी अंबर को कॉन्टेक्ट नंबर अंत कॉन्टेक्ट नंबर को मोदी फोन पड़ी सलो अलॉटमेंट आर्डर नागरि उंग कालेजो अब रेडवे कालेज पता अलग पता की मिन्नी आन आर बिफोर अक्टोबर 10 गवर्मेंट कालेज की नम्बर सुनना तनियाारेज सीट निश्चय उड़न फोन पड़ी सलिड़ें ऐना लास्ट इयर आज रे मूँ सेन्टर रे मूर अंत कड़सि डेट अने की पोना अलॉटमेंट आर्डर एड़े कौनसिल मूल अलॉटमेंट आर्डर दाँटे कड़सि ना अनेप इले सीट मुड़ा केकड़ आर्डर एड़े एपी मुड़ीना फोन पड़ी चलो उम्मीदी वह सर्दा अब कड़स वरी सीटे तरल वांग मुड़े ना प्राब्लमचे मुख्यम तनियाारे सीट अंद कलूर उड़े ना वो उल्ज सीट अब उपर कम्यूनिटी कोर्स दयविड़ें अदकना पोवा डाकमेंट्स देवपड़ना टीसी टेन्त मार्कशीट लवंत लवन ट्वेल्थ मार्कशीट फर्स्ट ग्राजुटा फर्स्ट ग्राजुट कम्यूनिटी सर्टिफिकेट स्टूडेंट आधार कार्ड अदी सर्टिफिकेट स्टडी सर्टिफिकेट आरावल्थ वरी एतने स्कूल पड़ी अतने की वागो इत वो स्टडी सर्टिफिकेटा अलग बोनफेड सर्टिफिकेटा एपी सिक्स ट्वेल्थ एं स्कूल पड़ी एतने स्कूल पड़ी वांगो अद रिजर्वेशन एदावन एक्सरसमें स्पोर्टा कम्यूनिटी सेट इनकम सर्टिफिकेट इत मि मि मुख्यमंत्री एससी एससी एसटी मुख्य इवंक रोम मि मुख्यमंत्री ऐसा इवे वा स्कालिपो अलग वो अंत फीस को कंस्ट्रक्शन अलग वो मि मुख्य इनकम सर्टिफिकेट वैलिडिटी डेट அது கரண்ட்ல இருக்கணும் அதாவது அந்த அடியில சர்டிபிகேட்ல இன்கம் சர்டிபிகேட்ல அடியில லாஸ்ட்ல படிச்சு பார்த்தினா வேலிடிட்டி 2 எவ்வளவு நாளைக்கு இது செல்லும்னு இருக்கும் அதனால அது இன்னைக்கு இருக்குற அந்த 22022ல ரன்னிங்ல கரெக்ட்டா இருக்கணும் வேலிடிட்டி இருக்கணும் அத பாத்துங்க நேட்டிவிட்டி சர்டிபிகேட் உங்களுக்கு தேவைப்பட்டா எடுத்துட்டு போயிடலாம் இதுக்கு அடுத்து நம்ம வீட்டை விட்டு கிளம்பும்போது எது இருக்கோ இல்லையோ இதெல்லாம் நிச்சயமா இருக்கணும் நீங்க காலேஜ் கிளம்பறதுக்கு முன்னாடி ஒரு முறை செக் பண்ணீங்க செக் லிஸ்ட் इलाजे अंत फ्रंट वो एटा नहीं मोद अप्लिकेशन
கம்ப்யூட்டர் சென்டர் லெவல் நீங்கள் போட்டிருப்பீங்களா இல்லைங்களா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துங்க. அதுக்கு அடுத்தது இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் இப்போ நம்ம காட்டணும் இல்லைங்களா, அதை அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துங்க. ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டு, அதுக்கடுத்து டிசி, அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கணும். இது வந்து உங்கள் ஸ்கூலில் படித்த ஸ்கூலில் லாஸ்ட்டாக படித்த ஸ்கூலில் ஹெச்எம்கிட்ட வாங்கணும். இதுக்கடுத்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 10 எடுத்துங்க. முதல் பட்டதாரியாக இருந்தீங்கன்னா இப்போவே எடுத்துகிட்டு போயிடுங்க, அப்போ தான் அந்த ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் இருந்தால் எடுத்துங்க. இது மூணு வந்து உங்களுக்கு இருந்தால் தான் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறல சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் இதெல்லாம் சிபிஎஸ்சிக்கு அதெல்லாமே மிக முக்கியமாக 10 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துங்க. ஒரு சில காலேஜில் 5 செட்டு கேட்குறாங்க, ஒரு சில காலேஜில் 6 செட்டு கேட்குறாங்க. நம்மளுக்கு சேஃப்டிக்கு 4 செட்டு வேணும். திரும்ப ஸ்காலர்ஷிப்போ அல்லது எஜுகேஷன் லோனோ அல்லது உழவர் பாதுகாப்பு திட்டம் அந்த அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு உறுப்பினராக ஏதாவது ஒரு இதில் சேர்ந்துருந்தீங்கன்னா அதில் வந்து லோன் வாங்கணும், ஸ்காலர்ஷிப் வாங்கணும், ஃப்ரீயாக உதவித்தொகை வாங்கணும்னா கண்டிப்பாக வேணும். அப்புறம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு இதில் கிடைக்காது. இதில் மிக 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 முக்கியமான இன்னொரு குறிப்புகள் இருக்குது. ஒரு சில காலேஜில் இந்த இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஜாதி, வருமானம், இருப்பிடம், இது மூணையுமே வந்து அவங்க கிரீன் கலரில் தான் கேட்குறாங்க. கிரீன் கலரில் தான் அந்த ஷீட்டில், கிரீன் கலர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் இருக்கணுங்கிறாங்க ஒரு சில காலேஜில். அதனால் நீங்கள் போகும்போதே கிரீன் கலர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க. அதுலேயும் வந்து நீங்கள் 10 செட்டு எடுத்துங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சில காலேஜில் 5 செட்டு கிரீன் கலராகவே கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த மாதிரி ஜாதி, வருமானம், இருப்பிடம் அந்த மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் எடுக்கும்போது பிரிண்ட் அவுட் எடுக்கும்படி பாருங்கள். இந்த இடத்த உங்களுக்கு பச்சை கலரில் டிக் மார்க் இருக்கணும். இது மாதிரி கொஷின் மார்க் இருந்ததுன்னா அதை மீண்டும் ஒரு முறை டவுன்லோட் பண்ணி கிரீன் கலரில் டிக் மார்க் வர மாதிரி பார்த்துருங்க. கிரீன் கலர் ஷீட் இருக்கணும், கிரீன் கலரில் டிக் மார்க் இருக்கணும், மறந்துடாதீங்க. ரெட் கலரில் இந்த மாதிரி கொஷின் மார்க் இருக்கக்கூடாது. ஜாதி, வருமானம், இருப்பிடம், கம்யூனிட்டி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கம், நேட்டிவிட்டி. இதுக்கு அடுத்தது இப்போதைக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 10ஆம் தேதி ஆன் ஆர் பிஃபோர் 10/10/2022 தான் நீங்கள் ரவுண்டு 1, 1A, 1B இவங்க எடுத்தவங்கலாம் போய் சேரணும். இதில் எல்லாம் இதில் பூஜா வேல்டேஸ் வர்றதால 6ஆம் தேதியாவது 7ஆம் தேதி இந்த 2 நாளைக்குள்ளே அவசியம் போய் ஜாயின் பண்ணிடுங்க. லாஸ்ட் இப்போ 8, 9 வந்து சனி ஞாயிறு வருது. அதில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் காலேஜ் இருக்குமா இருக்காதாங்கிறது குழப்பமெல்லாம் இருக்கும். ரொம்ப தூரம் எடுத்தவங்க போயிட்டு அலைய வேணாம். 10ஆம் தேதி போனீங்கன்னா எல்லாம் ஒரே பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனால் 6, 7 கரெக்டாக 6ஆம் தேதி ரொம்ப ஓகே, 7 இல்லைனா லாஸ்ட்டு 10ஆம் தேதி. எப்போ போனாலும் காலேஜுக்கு நீங்கள் எடுத்திருக்கிற காலேஜுக்கு 9 மணிக்குள்ளே போயிடுங்க. ஏன்னா அவங்க 6:30 வரிசையாக உட்கார வச்சு ஒரு சில கோர்ஸுக்கு அங்கேயே ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எடுப்பாங்க, வெயிட்டு வெயிட்டு டாக்டர்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அங்கேயே வாங்குற மாதிரி இருக்கும். 9 மணிக்கு போனீங்கன்னா தான் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். அது மாதிரி அரசு கல்லூரியில் சீட் எடுத்தவங்க மினிமம் 15,000 ரூபா கையில் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு சில கோர்ஸுக்கு 8,000 ரூபா, ஒரு சில கோர்ஸுக்கு 10,000 ரூபா, ஒரு சில கோர்ஸுக்கு 12,000 ரூபா கேட்பாங்க. இதில் நர்சிங்க்கெல்லாம் வந்து உள்ளவே ஹாஸ்டல் இருக்கும், ஒரு சில கோர்ஸுக்கு ஹாஸ்டல் இருக்காது. அப்போ அங்கே இருக்கிறவங்களே வந்து பக்கத்தில் ஹாஸ்டல்ஸ் ரூம்ஸ் மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அட்வான்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ 15,000 to 20,000 கையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அரசு பள்ளியில், அரசு கல்லூரியில் சேர்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். தனியாரில் அந்த காலேஜுக்காரங்களே சொல்லுவாங்க, பொதுவாக நார்மலான ஃபீஸு. ஒரு சில காலேஜில் வந்து உங்களுக்கு 1 டைமாக கட்ட சொல்கிறாங்க, ஒரு சில காலேஜில் வந்து ஸ்பில் பண்ணி கொஞ்சமாக பிரித்து கட்டுவாங்க, கட்ட சொல்லுவாங்க பார்த்துங்க. பொதுவாக தனியாரில் எல்லா ஃபீஸையும் சேர்த்திங்கன்னா மினிமம் 140,000 to 2,00,000 ரூபாய்க்குள்ளே பொதுவாக வரும். இதில் 2,500 இருக்கிற காலேஜ்லாம் இருக்குது. உங்கள் காலேஜ் நீங்கள் எந்த காலேஜ் எடுத்திருக்கீங்களோ அந்த காலேஜை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாலே தெளிவாக சொல்லிடுவாங்க. எப்படி இருந்தாலும் 6 அக்டோபர் 7 அக்டோபர் டென்ஷன் இல்லாமல் சேர்ந்துருங்க. கடவுளுடைய கருணையால் நல்ல சீட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதில் நல்லபடியாக படித்து வெற்றிகரமாக உங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும். நீங்கள் ஒரு 6 வருஷம் 5 வருஷம் கோர்ஸ், 4 வருஷம்னா 5வது வருஷத்துலேயோ கோர்ஸ், 3 வருஷ கோர்ஸாக இருந்தால் 4வது வருஷத்துலேயோ உடனடியாக உங்களுக்கு அரசு பணி கிடைக்கணும்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.